சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி கேரட், ஒரு கைப்பிடி ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, ஒரு கைப்பிடி பட்டாணி, ஒரு கைப்பிடி பீன்ஸ், ஒரு பெரிய முருங்கைக்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம், தக்காளி சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துடலாம். வாசனை வந்து போகணும். பார்த்தீங்கன்னா நான் எல்லா காயுமே சேர்த்துட்டேன். காய்க்கு தேவையான அளவு உப்பு சரி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதையும் சேர்த்துடலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டுத்தையுமே தூவிக்கலாம்.